ஹலோ கேன். சடனா ஃபேர்வெல் வந்துருச்சு. அதான் உங்ககிட்ட குட் பை கூட சொல்ல முடியல. ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம 2 பேரும் குட் பை சொல்லிக்கணுன்ற அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை நீ பார்க்கும்போது நீ சோகமா இருப்பேன்னு கண்டிப்பா தெரியும். சாவன்றதும் வாழ்க்கையில ஒரு அனுபவம் தானே. அதை அடிக்கடிலாம் அனுபவிக்க முடியாது. அதனால நீ சோகமா இருக்கவே கூடாது. நான் எப்பவுமே உன்னோட பக்கம் தான் இருப்பேன்.